power consumed, okay, for every 1 kilowatt power consumed, okay, chiller provides 5 kilowatt of cooling capacity. Not a chiller, for every 1 kilowatt of power consumed, your chiller provide 5 kilowatt of cooling capacity. ஸோ அதுதான் இந்த இன்டர்பிரேஷன் தான் இதுலேருந்து வருது உங்களுக்கு, சரிங்களா? இந்த சிஓபி வந்து நான் 5ன்னு சொல்கிறேன்ல, 500 கிலோவாட் டிவைட் பை 100 கிலோவாட் அப்படின்னா சிஓபி வந்து கிலோவாட் வந்து உங்களுக்கு கேன்சல் ஆகிடும். ஸோ 5 அப்படின்றது தான் சிஓபியோட வேல்யூ. திஸ் இஸ் அ யூனிட்லெஸ் நம்பர். ஓகே, ஸோ இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு கிலோவாட்டுக்கு 1 கிலோவாட் பவர் கன்சியூம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு 5 கிலோவாட் கூலிங் கெப்பாசிட்டி இந்த சில்லர் கொடுக்கும். ஸோ அதுதான் இந்த டெரிவேஷன்லேருந்து நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இதேமாதிரி நீங்கள் வந்து எந்த வேல்யூ நீங்கள் அப்ளை பண்ணாலும் ஒரு டேர்ம் வரும், அந்த டேர்ம் வச்சு இந்த இன்டர்பிரேஷனை நீங்கள் வந்து சொல்லலாம். ஓகே, இந்த சில்லரில் நம்ம வந்து இந்த சிஓபி பேஸ் பண்ணி